வணக்கம் நண்பர்களே, உங்களை மிஸ்டர் பிரபா இன்ஃபோ சேனலுக்கு வரவேற்கிறேன். நாணயங்கள் மற்றும் பணத்தாள்களை பற்றிய விவரங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ₹1 நினைவு நாணயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெயர் மகாத்மா காந்தி. நாணய வகை நினைவு நாணயம். ஆண்டு 1969. உலோக கலவை நிக்கல். தடிமன் 2.3 மில்லிமீட்டர். எடை 10 கிராம். விட்டம் 28 மில்லிமீட்டர். வடிவம் வட்டம். விளிம்பு நாணல் உடையவை. நாணய சாலை கல்கத்தா, மும்பை. நாணயத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள மொழிகள் ஹிந்தி, ஆங்கிலம். தொகை ₹1. மதிப்பு 50 to 150 ரூபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் வேறொரு வீடியோவில் இணையலாம்.